வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 செப்டம்பர் 1 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஆந்திர தெலுங்கானா வழியாக கரை கடந்த நிகழ்வு தற்பொழுது குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையோரத்திற்கு மட்டுமே வலுவான காற்று வீசும். கேரளா, குமரிக்கடல் மற்றும் தமிழகத்தை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிக்கு, இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வலுவான காற்று 3ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலும் இருக்காது. கண்டிப்பாக இன்று 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். அதிகாலை நேரங்களில் கடலில் இடிமழை மட்டும் இருக்கலாம். தரையில் பெய்த மழை அதிகாலையில் கடலில் இறங்கி நாளை மறுநாள் பெய்யலாம். ஆனால் காற்று அச்சுறுத்தல் இன்றைக்கு நாளைக்கும் பெரிய அளவிலே சவால் விடும் அளவிற்கெல்லாம் இருக்காது. லேசான மிதமான காற்று மட்டுமே இருக்கும். இன்று செப்டம்பர் 1, நாளை செப்டம்பர் 2, மறுதினம் செப்டம்பர் 3 வரை அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 4 வங்கக்கடலின் மத்திய பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு பகுதியாகி ஆந்திர கரையோரம், வடக்கு ஆந்திர கரையோரம், தெற்கு ஒடிசா கரையோரமாக 5, 6, 7 தேதிகளில் தீவிர காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வரை, தாழ்வு பகுதி வரை 7, 8, 9 தேதிகளில் உருவெடுத்து அது வடக்காந்திரா, ஒடிசா வழியாக தெலுங்கானா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக மகாராஷ்டிரா, குஜராத் இடைப்பட்ட பகுதிக்கு அரபிக்கடலில் 12ஆம் தேதி இறங்கும். ஆக 2ஆம் தேதி மேலடுக்கு சுழற்சி, அதனால் எந்த பிரச்சனையும் வராது. 3ஆம் தேதி மேலடுக்கு சுழற்சி, 4ஆம் தேதி கடலுடன் இணையிறது, 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திர கரையோரம் உருவாகும் என்பதனால படிப்படியாக மன்னார் வளைகுடாவில், இலங்கையோட தெற்கு பகுதியில், இலங்கையோட கிழக்கு பகுதியில், இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதியில், ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம், ஒடிசா மற்றும் அந்தமான் இடைப்பட்ட, ஆந்திரா அந்தமான் இடைப்பட்ட வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வரக்கூடிய நாட்களில் 4ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். 5 8, 9ஆம் தேதி வரைக்கும் ஆந்திர கரையோரம், வடக்கு ஆந்திர கரையோரம் கண்டிப்பாக, அதே போல் ஒடிசா கரையோரம், மேற்கு வங்கம், மியான்மர் கரையோரம், அந்தமான் கடற்பகுதிக்கு, மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு, இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தமிழகம் ஒட்டி மீன்பிடிக்கலாம். சற்று சவாலான காற்று 5ஆம் தேதிக்கு மேல் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். 3ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 4ஆம் தேதிக்கு மேல் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட மீன்பிடிக்கிற தொழில் செய்ய வேண்டும். குமரிக்கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் 4ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் 6, 7, 8 தேதிகளில் வலுக்க இருக்கிறது. அந்த நேரத்தில் தென்மேற்கு காற்று கேரளா, கர்நாடகா கரையோரம் 7, 8, 9 தேதிகளில், 6, 7, 8, 9 தேதிகளில் சற்று தீவிரமாக இருக்கும். எதுவுமே தடை விதிக்கும் அளவிற்கு இருக்காது. ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம், அந்தமான் கடற்பகுதிக்கு மட்டும், இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு மட்டும் தடை வரலாம். 3ஆம் தேதி வரை அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 3ஆம் தேதிக்கு மேல் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். மன்னார் வளைகுடாவில் 4, 5 தேதிகளில் அரபிக், 5, 6, 7, 8 தேதிகளில் அரபிக்கடலுக்கும் குமரிக்கடலுக்கும் மன்னார் வளைகுடாவுக்கும் எச்சரிக்கை விடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஆந்திரா, ஒடிசா, அந்தமான், இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதிக்கு கண்டிப்பாக தடை வரும். 3ஆம் தேதி வரை அச்சமின்றி மீன்பிடித்து தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.